லோபஸ் ஸ்பீடிங் தமிழ் யூடியூப் சேனல் என்னோடய சேனல் சார்பாக எல்லாருக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு இன்றைக்கி வந்து வீடியோஸில் எது பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்க அவங்க இனிமையான குரலில் வந்து அவங்க என்ன பேசியிருக்காங்கன்றது நம்ம பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படிக்கிற வயசில் பார்த்திங்கன்னா அதிகமாக என்னோடய ஃபாலோவர்ஸ் வந்து நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ தான் படிக்கிறீங்கன்னா படிப்பில் வந்து முழுக்க முழுக்க வந்து கவனத்தை அதில் செலுத்துங்க. ஏன்னா லவ் வந்து நீங்கள் எப்போனாலும் வளர்த்துக்கலாம். அது வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா படிக்கிற வயசில் வந்து படிப்பை தான் நீங்கள் கட்டாயமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த வயசில் நீங்கள் படிப்பை கோட்டை விட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் முழுமையாக எடுத்துக்காதீங்க. வீடியோஸ் பார்க்குறதோட சரி, அதில் முழுமையாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டாம். அதுக்காக சொல்கிறேன். இப்போ அந்த தம்பி பேசினார், பார்த்தோம். நல்லா இருந்தது. அந்த வீடியோஸ் நான் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற மாதிரினா அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்ஸோட பர்மிஷனோட தான் அப்லோட் பண்ணோம். அதனால் இந்த வீடியோஸ் அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட நான் கேட்குறேன். கேட்டு ஓகேனா நான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆரம்பத்தில் வீடியோஸில் சொல்லிடுறேன். ஏன்னா அதனால இப்போ கால் பண்ணி அவங்க பேரண்ட்ஸில் கேட்டு ஓகே அவங்க போட சொன்னாங்கன்னா நம்ம போடலாம் இந்த வீடியோஸ். ஹலோ. ஹலோ, யாரு? நீங்க லவ் பேர்ட்ஸ் வச்சிருக்கீங்களா? ஆமா தம்பி. நான் உங்களை அங்கிள்னு கூப்பிடுறதா அண்ணான்னு கூப்பிடுறதா? அங்கிள்டே கூடுப்பா, சொல்லு என்ன? இல்ல, என்னோடது இப்போ நான் ஒரு கடையில வாங்கினேன். இன்னொரு கடையில போய் கூடையும் இன்னொரு பேர்டு பறந்துருச்சு. இன்னொரு பேர்டு நான் வாங்கிறதுக்கு போனா கொடுப்பாங்களா? தருவாங்களே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீ எங்கே இருக்க? நாமக்கல். நாமக்கல்லா? சரி, ஓகே, நாமக்கல் கொடுப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க எங்க இருக்கீங்க? நான் சென்னையில் இருக்கேன் தம்பி. சென்னையில் இருக்கீங்களா? ஆமாம். இல்ல, நான் வந்து பெரிய பேர்டு வாங்கி பெரிய கேஜில் வச்சுட்டு சிக்கு வாங்கி சின்ன கேஜில் வச்சுட்டு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு நான் பிகினராக இருக்கும்போது ரெண்டு பேர் வாங்கினேன். ஒரு பேர் இறந்துருச்சு, இன்னொரு பேர் இப்போ பச்சை கலர் இன்னைக்கு பறந்துருச்சா, அதனால தான் கேட்டேன். சரி, ஓகே ஓகே. கேஜி கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க தம்பி, கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. உனக்கு தரமா வேறு யாருக்கு தர போகிறாங்க? கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஹலோ, என்ன படிக்கிறீங்க நீங்கள்? 6th 7th போகிறேன். சரி, ஓகே தம்பி. நீங்கள் என்ன பண்ணுங்க, கூண்டு ஏதாவது நீ திறக்கிற மாதிரி இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வச்சு தருங்க. கூண்டு பெரிய கூண்டா சின்ன கூண்டா? சின்ன கூண்டும் இருக்கு, பெரிய கூண்டும் இருக்கு. நீங்கள் எப்படி பறந்து போச்சு அது? நாளைக்கு தண்ணி மாத்திட்டு இருந்தேனா, அது வெயிலுக்கு வந்து அதே குளிச்சு கும்பல, அதுக்கு நான் தண்ணி வச்சிட்டு இருந்தேனா கையை கடிச்சு ஓடி போயிடுச்சு. சரி, ஓகே. நீங்கள் என்ன பண்ணுங்க தம்பி, நீங்கள் அந்த கூண்டுக்கு என்ட்ரன்ஸில் வழி இருக்கு இல்லையா, தீனி வைக்கிறதுக்காக தண்ணி வைக்கிறதுக்காக வைக்கிறீங்க இல்லையா இடம்? ஆமாங்க. அதில் ஒரு சின்ன ஸ்க்ரீன் மாதிரி போடுங்க. அந்த கூண்டு திறக்கிற இடத்துல ஒரு சின்ன காட்டன் துணி வச்சு அதில் ஸ்க்ரீன் மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் கை வைக்கும் போது அதை மூடிடும் ஸ்க்ரீனு, நீங்கள் எடுக்கும் போதும் மூடிடும். அப்போ வந்து என்ன ஆகும், லவ் பேர்ட்ஸ் வெளியே பறந்து போகாது. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. லவ் பேர்ட்ஸ் கீழே பாத்ரூம் வச்சு நியூஸ் பேப்பர் வச்சு கடிச்சு சாப்பிடுதான்னு தெரியல, என்ன பண்ணுதுன்னு தெரியல. இன்னைக்கு வச்சா நாளைக்கு பார்த்தா பாதி பேப்பர் காணும். அப்படிதான் பண்ணும் தம்பி. நியூஸ் பேப்பர் போட முடியாது, போடக்கூடாது. அப்ப கீழே பேப்பர் வைக்க முடியாதா? பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி இருக்கும் தம்பி. பிளாஸ்டிக் ஷீட் இருக்கு இல்லையா, அந்த ஷீட்டை பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி இருக்கு. இல்லைன்னா மேட் இருக்கும், அந்த ப்ளூ கலர் மேட்டு ஃபேன்சி ஸ்டோரில் கேட்டிங்கன்னா மேட் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது வந்து ஒரு அடி உங்களுக்கு எத்தனை அடி இருக்குன்ட்டு கணக்கு பண்ணி ஒரு அடி வந்து 7 ரூபா 8 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கி எடுத்துன்னு போயிட்டு போட்டிங்கன்னா வெறும் ஈர துணி வச்சு அந்த மேட்டை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது நாங்கள் வளர்த்துறது மட்டும் முட்டையே வைக்க மாட்டேங்குது. பானை எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டேன். கணக்காரங்க எப்படி சிக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது. எவ்வளோ நாளாக வளர்க்குறீங்க தம்பி நீங்கள்? நான் 1 year ஆயிடுச்சு. 6th வாங்கினேன். இப்போ 7th போயிட்டீங்களா? எத்தனை சார் வச்சுருக்கீங்க?
ஒரு பேர் தான். இடம் பத்தாது. ஒரு கேட்டுக்கு ஒரு பேர் தான். கொஞ்சம் தள்ளி வந்து பேசுங்களேன், சவுண்டாக இருக்கு. ஆ சரி ஓகே. அந்த ஒரு ஃபேருனா அப்போ வந்து நீங்கள் வாங்கின சிக்கு வந்து சரியான ஃபேர் சேரல. ஃபேர் சேர்ற மாதிரி இருந்தால் வெளியே பறந்து போகாது அது சீத்தில். அப்படி இல்லைன்னா அது வந்து வெளியே. ஹலோ ஹலோ. ஆ தம்பி கேட்குதா நான் பேசுறது? இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. எக்கோ வருது தம்பி நீ பேசுறதுல, கொஞ்சம் தள்ளி வந்து பேச. எக்கோ வருது. ஒரே நிமிஷங்க. ம் இப்போ எக்கோ கேட்குதா? சொல்லுங்க தம்பி சொல்லுங்க. இப்போ கேட்குதா? கேட்குது தம்பி பேசுங்க. மொட்டை மாடி போயிட்டீங்களா? ம் மொட்டை மாடிக்கு வந்துட்டீங்களா? ஆ அதான் காற்று உசு உசுன்னு அடிக்குது. சொல்லுங்க தம்பி. இப்போ எனக்கு இப்போ பிடிச்ச கலரில் சிக்கு கிடைக்குமா? கிடைக்கும். கடையில் போயிட்டு பார்க்கணும். அங்கே நாமக்கல்ல நிறைய பேர் வச்சுருக்காங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. நீ ஒரு ஓப்பனில் இருக்கா? ஓப்பன்னா அப்பாட்ட கேளு, வாங்கி தருவார். அப்பாவும் தேடிட்டு இருக்காரு. அப்பா கிட்ட ஹெல்ப் பண்ணதான் யூடியூப் உங்கள் நம்பர் கிடைச்சது பேசணும். ஹலோ ஹலோ. ஏன் தம்பி கட் ஆயிடுச்சு? நானும் கட் பண்ணல. சரி சொல்லு தம்பி. ஆ எங்கள் அப்பா அதுக்கு தான் தேடிட்டு இருந்தாரு, அதான் உங்ககிட்ட கேட்டேன். சரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காசு பயங்கரமாக அடிக்குது தம்பி. காசு பயங்கரமாக அடிக்குதா? ஒரு நிமிஷம். இப்போ பேசு தம்பி, நல்லா இருக்கு, சொல்லு. ஹலோ. சொல்லு தம்பி. இப்போ எக்கோவும் கேட்காது, காசு அடிக்காது. சரி சொல்லு தம்பி. அதுக்காண்டி உங்ககிட்ட கேட்டேன். சரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் லவ் பர்ஸ் வந்து பக்கத்தில் அப்பாவிட்ட கேட்டு வாங்கி தர சொல்லு, கொடுப்பாங்க. சரியா? சரி, வேற எப்படி அது சிக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது? சின்னதாக கொடுத்துட்றாங்களா? 1 இயர் ஆனாலும் முட்டை வைக்க மாட்டேங்குது. அது வந்து வாங்குறது நீங்கள் கடையில் போய் வாங்குறதுனால அந்த ஃபால்ட் வருது. இதே ஒரு பண்ணையில் வாங்கினீங்கன்னா அது வராது. ஏன்னா நாமக்கல்லில் பண்ணை எங்கே இருக்குதுன்னு தெரியல இன்னும். ஏன்னா நமக்கும் வந்து யாரும் நாமக்கல் பண்ணை எங்கே இருக்குதுன்னு யாரும் சொல்லலை தம்பி. அதான் ஏன்னா ஃபார்மில் போயிட்டு பண்ணையில் போயிட்டு வாங்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல அடல்ட்டான சிக்காவும் நல்ல சிக்காவும் உங்களுக்கு கொடுக்கவும் செய்வாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சின்ன சிக்கு கொடுத்த விட ஒரு 3 மாதத்துல வந்து பண்ணி கொடுப்பாங்க. சரி தம்பி, அப்புறம் செமி அடல்ட் 2 நாள் முட்டை போடுற மாதிரி வாங்கணும். அப்பா வந்து இப்போதான் குட்டி பிறந்து ஒரு 15 டேஸில் வாங்கிட்டு வந்துட்டாரு. இன்னும் அது முட்டை வைக்கல. சரி தம்பி, சரி கரெக்டாக கேர்ளோட மூக்கு ஒயிட்லேருந்து ப்ரௌனாக மாறிச்சு, நீ பறந்துருச்சு. சரி, அப்பாட்ட கொடு ஃபோனு. அப்பா வீட்டில் இல்லையே. சரி ஓகே, யார் ஃபோன் பண்ணி கொடுத்தா? கண்டுபிடிச்சிக்கிட்டேன். நீ இப்போ கால் பண்ணுவியா? பரவாயில்லையா? என் ஃபோன் அப்பா எனக்கு தனியாக ஃபோன் வாங்கி கொடுத்துட்டாரு. ஓகே தம்பி, ஓகே. சரி நீ பாரு, நான் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து ஏன்னா உங்களுக்கு கூப்பிடுறேன். நாளைக்கு காலையில் என்ன சாயங்காலம் போவேன். என்ன கூப்பிடுறியா? கூப்பிடுறேன். கால் பண்ணி கூப்பிடுறியா? சரி அதான் கடையில் இருந்தால் பார்த்து வாங்கிக்க. சரியா? சரி தம்பி, சரி முடிஞ்ச வரைக்கும் வந்து லவ் பர்ஸ் வந்து எப்படி வளர்க்கணுன்றது நம்ம சேனல் பாரு, முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க. சரி, அவனுக்கு அண்ணன் இருக்கானா? நான் தான் அண்ணன், எனக்கு தம்பி தான் இருக்கான். சேனலில் வந்து வீடியோஸ் நம்ம பேசுகிற வீடியோஸ் எடுத்து போடுவோம். இப்போ உன்னோட வீடியோஸ் வந்து போட முடியாது, ஏன்னா சின்ன பையனாக இருக்குல்ல. வீட்டில் யாருன்னா பர்மிஷன் கேட்டால் தான் போட முடியும் நீ பேசுகிற. அதனால தான் சரி ஓகே, வீட்டில் வேறு யாருன்னா பர்மிஷன் கேட்டு போடலான்னு நினச்சேன். சரி ஓகே, வேண்டாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எங்கள் அப்பா கிட்ட கொடுக்குறேன். வேணாம் தம்பி, வேணாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரியா? சரி, முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிக்கணும். சரியா? இந்த டைமில் வந்து படிக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டணும் நீ. ஏன்னா லவ் பர்ஸ்லாம் வந்து நீ எப்போ வேணாலும் வளர்த்துக்கலாம். ஏன்னா உன்னோட அதை ஏன்னா சின்ன பையன் நீ, இப்போ இதே மைண்டில் போட்டு அதிகமாக யோசிச்சு தானே பண்ணக்கூடாது. ஏன்னா நீ படிக்கல. நான் சும்மா ஸ்கூலில் இது பண்ணுவேன், தண்ணி வைப்பேன்,
சாப்பாடு வைப்பேன், அப்புறம் படிக்க போயிடுவேன். அது 2 மட்டும்தான் பண்ணுவேன். அது குளிக்க கூட மாட்டேன். சரி தம்பி, அதான் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா நீ படிக்கிற பையன், அதனால் வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட, ஏன்னா ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸ்கூல் எப்போ ஆரம்பிக்கிறாங்க உனக்கு? ஜூலை செப்டம்பர் பக்கமாக தான் இருக்காங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் வந்து ஹோம்ஒர்க் ஏதாவது கொடுத்துருக்காங்களா இப்போ? ஆன்லைன்லேயே கிளாஸ் போகுது. ஆமாம், ஏன்னா இந்த ஹோம்ஒர்க் முடிச்சுன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக லவ் பேர்ட்ஸ் பற்றி இது பண்ணிட்டு இருப்பேன். சரி தம்பி, முடிஞ்ச வரைக்கும் வந்து நீ என்ன பண்ணுற, கொஞ்சம் இதை வந்து நம்ம எப்போ வேணாலும் வளர்த்துக்கலாம். ஏன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து நம்ம எந்த ஸ்டேஜில்னாலும் வளர்த்துக்கலாம். லவ் பேர்ட்ஸ் பறந்து போச்சுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். உனக்கு வந்து படிப்பில் இன்ட்ரெஸ்ட் காட்டு. அப்போ தான் வந்து மேற்கொண்டு உனக்கு வந்து தொடர்ந்து படிப்பு தான் முதல் முக்கியம். இந்த லவ் பேர்ட்ஸ் எப்போ வேணாலும் நீ வளர்த்துக்கலாம். சரியா? சரியா, முடிஞ்ச வரைக்கும் வந்து இப்போ வந்து லவ் பேர்ட்ஸ் பற்றி அதிகமாக யோசனை பண்ண வேண்டாம். ஸ்கூல் திறந்தாச்சு, ஸ்கூல் திறக்க போகிறாங்க. அதனால் இப்போ வந்து நீ படிப்பை பற்றி தான் யோசனை பண்ணணும். இப்போ லவ் பேர்ட்ஸ் பற்றி அதிகமாக யோசனை பண்ண வேண்டாம். அந்த பறந்து போன லவ் பேர்ட்ஸ் பற்றி கேர் பண்ண வேண்டாம். மேற்கொண்டு மறுபடியும் லவ் பேர்ட்ஸ் திரும்பி வருமா இல்லை அப்படியே பறந்துடுமா? நீ கூண்டு வீட்டுக்குள்ளே வச்சிருக்கியா வெளியே வச்சிருக்கியா? வெளியே வச்சிருக்கேன். அது வந்து காக்கா நிறைய இருக்கா உங்கள் ஊரில்? இல்லை. காக்கா இல்லையா? காக்கா இருந்தால் எல்லாரும் அடிச்சிட்டு இருக்கோம் அதை. ஹலோ ஹலோ. சரி தம்பி. ஒரு 12 o'clock கரெக்டாக பறந்து போச்சு. 3 hours ஆயிடுச்சு அது பறந்து. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் அப்படி இல்லைன்னா கூட வேறு வாங்கிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்பாட்ட சொன்னியா? அப்பாட்ட சொன்னியா? அவர் தான் தேடிட்டு இருந்தாரு. ஓ, அப்பா வந்து இங்கே தேடினாரா லவ் பேர்ட்ஸ் எங்கே பறந்து போச்சுன்ட்டு? பக்கமாக தானே பறக்கும். அது ஐட்டம் பறக்கும். அது பறந்த பக்கத்தில் எங்கன்னா மரத்தில் போய் உட்காந்துச்சுன்னா நமக்கு எப்படி தெரியும்? அது யாருன்னா பிடிச்சிட்டு இருப்பாங்க. அது ஒன்றும் இறந்து போயிருக்காது. யாருன்னா பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கே வந்து காக்கா இல்லைன்னா யாராவது பிடிச்சிட்டு இருப்பாங்க. சரியா? அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். முதல்ல படிக்கிறதுக்கான வேலையை பாரு. நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கானா ஹோம்ஒர்க் பாரு தம்பி. சரியா? சரி, வச்சுட்டுமா? சரியா, நல்லா படிக்கணும். சரியா? ஓகே. ஓகே தம்பி, வச்சுறேன்.